அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு எனக்கு மிகவும் மன வருத்தம் அளித்த சம்பவம் தாங்க இது. மது பிரியர்களுக்கு எவ்வளவுதான் மது அருந்த இடம் இருந்தாலும் நமது விவசாய நிலத்தில் இருந்துதான் மது அருந்துகிறார்கள். ஆனால் அவர்கள் அருந்தும் மது பாட்டில்களை எந்த ஒரு மனசாட்சியும் இல்லாமல் அதே விவசாய நிலத்தில் போட்டு செல்கிறார்கள். விவசாயம் செய்யும் நம் அப்பனும் தாத்தனும் படும் கஷ்டங்கள் அவர்களுக்கு தெரியா போகிறது. இந்த செயலை பார்த்து கொண்டு நமது விவசாயம் செய்யும் பெருங்குடி மக்கள் உங்களுக்கு சாபம் இடுகிறார்களோ இல்லையோ, கண்டிப்பாக அந்த பூமாதேவியின் சாபம் உங்களுக்கு நிச்சயம் வந்து சேரும். தயவு செய்து உங்களை போன்றவர்களை கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் விவசாயத்துக்கு எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லாமல் இருந்தாலும் இருங்கள், ஆனால் விவசாயத்துக்கு சாபக்கேடாக இருக்காதீர்கள். விவசாயியின் காலில் முள் குத்தலாம், ஆனால் நீங்கள் போடும் பீங்கான் குத்தி அவர்கள் வலி ஏற்பட்டால் அதுபோல் ஒரு பாவ செயல் இந்த உலகில் எதுவுமே இல்லை. தயவு செய்து இந்த காரியத்தை நிறுத்துங்கள். மிகவும் மனமருத்தம் அளித்த ஒரு செயல். மேலும் இயற்கையோடு ஒன்றி இருப்போம். நமது சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போன்ற காரியத்தை தடுத்து நிறுத்துவோம்.